எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் கிரண் மஹிமா ஜாய். நான் 6th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் இந்த வீடியோவை ஒரு கேள்வியோடு ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு எத்தனை பேர் பைபிள் படிச்சீங்க? கிறிஸ்தவர்களுக்கு அடையாளமாக இருப்பது இந்த பைபிள் தாங்க. இந்த பைபிள் இந்தியாவில் ஏன் நம்ம தமிழ்நாட்டில் முதலாய் வருவதற்கு காரணமாக இந்த ஒருத்தரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அவர் யார் தெரியுமா? அவர் தான் சீகன் பால்க். 1688ஆம் ஆண்டு ஜெர்மனியில் ஒரு ஏழை கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவர் தான் சீகன் பால்க். அவர் தன்னுடைய 12வது வயதில் குடும்பத்தை இழந்து அனாதையாக்கப்பட்டார். அவருக்கு துணையாக இருந்தது அவங்க அம்மா கொடுத்துட்டு போன அந்த பைபிள் தான். பைபிள் வசனம் மனப்பாடம் பண்ண ஆரம்பித்தார். தொடர்ந்து தன்னுடைய ஸ்கூல் படிப்பை முடித்தார். தன்னுடைய 17வது வயசில் பைபிள் காலேஜும் முடித்தார். டென்மார்க்கை ஆண்ட ஃபெட்ரிக் என்ற ஒரு மன்னன் அவருடைய சொந்த செலவில் இவரை இந்தியாவுக்கு அனுப்பி வச்சார். கிட்டத்தட்ட 7 மாதம் கப்பலில் பிரயாணம் பண்ணி இவர் வந்து சேர்ந்த இடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தரங்கம்பாடி. கப்பலில் வரும்போது அநேக பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த இறந்து போன உடல்களை கடலில் தூக்கி வீசிட்டாங்க. இதை பார்த்த சீகன் பால் ரொம்ப அதிர்ச்சியானார். அப்போ இவர் ஒரு புத்தகத்தையும் எழுதினார். அந்த புத்தக பேர் தான் அகாடமி ஆஃப் டெத். அநேக பிரச்சனைகள் மத்தியிலும் அவர் தன்னுடைய வாழ்க்கையை இந்த தமிழ்நாட்டில் ஆரம்பித்தார். இவருக்கு இருந்த ஒரே பாரம் என்ன தெரியுமாங்க? இந்த வேதத்தையும் இயேசுவையும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்பது தான். அதனால இவர் தமிழ் படிக்க ஆரம்பித்தார். தமிழை கற்றுக்க ஆரம்பித்தார். ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் தமிழை வாசிக்க ஆரம்பித்தார். 119 புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தார். கடற்கரை மணலில் தம்முடைய கைகளால் தமிழ் எழுத்துக்களை எழுகி பழகினார். எப்படியோங்க கஷ்டப்பட்டு இவர் தமிழை பழகிட்டார். இங்கிலாந்து தேசத்துலேருந்து பிரிண்டிங் மிஷினை கொண்டு வந்து தமிழ் பைபிளை அச்சடிக்க ஆரம்பித்தார். முதலாக புதிய ஏற்பாடு தான் அச்சடிக்கப்பட்டது. இந்த புதிய ஏற்பாடு அச்சடிக்கப்பட்ட 3 வருஷம் ஆச்சு. 1715ஆம் ஆண்டு புதிய ஏற்பாடு அச்சடிக்கப்பட்டது. இவர் செய்கிற இந்த காரியத்தை பார்த்து கவர்மெண்ட் இவங்களை 4 மாதம் ஜெயிலில் போட்டாங்க. எத்தனையோ பாடுகள் அனுபவிச்சார். தமிழ்நாடுல வெயில் அதிகங்கிறதுனால இவருடைய தோலெல்லாம் சுருங்க ஆரம்பித்தது. ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பித்தது. அது அவர் கண்டுக்காம ஏசப்பாவை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவிக்க ஆரம்பித்தார். ஆதியாகம புஸ்தகத்திலேருந்து ரூத் புஸ்தகம் வரைக்கும் மொழிபெயர்த்தார். ஒரு நாள் ஐரோப்பிய தேசத்துக்கு ஊழியத்துக்கு இவர் போகும்போது இறந்துட்டார். இவர் இருக்கும் போது இவரோட வயசு என்னன்னு தெரியுமாங்க? 37. 17 வயசுல ஆரம்பித்த இந்த ஊழியத்தை 37 வயசுல இவர் முடிச்சாரு. இவரோட உடலை தரங்கம்பாடியில் இருக்கிற இவர் கட்டின ஆலயத்திலே அடக்கம் பண்ணாங்க. இவர் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டாங்க. பெண்களுக்கு தையல் பயிற்சி ஸ்டார்ட் பண்ணதும் இவர் தான். பெண் குழந்தைகளுக்கு தனியாக ஸ்கூல் கட்டினதும் இவர் தான். மதிய உணவு திட்டத்தையே ஆரம்பித்தது இவர் தான். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டாங்க. முதலாக தமிழில் பிரசங்கம் பண்ண ஒரே மனுஷன் இவர் தான். கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து தமிழ்நாட்டிலே இறந்தார். எங்கேயோ இருந்து வந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்காக பாடுபட்டு இந்த பைபிளை நம்ம கையில் கொடுத்துருக்கிறாரு. இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிற நம்ம என்ன செஞ்சோம்? தினமும் பைபிள் வாசிங்க. பைபிள் உங்களை மாற்றும். சீகன் பால்கோட வாழ்க்கையை பைபிள் மாற்றினது போல என் வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் கண்டிப்பாக மாற்றும். பைபிளை வாசிங்க, நேசிங்க, அதன்படி வாழுங்க. God bless you.